ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பம்பு பிபிஎம் பண்ணும்போது என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படின்றது பேசிக் ஒரு வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டென்சர் பம்பு, கூலிங் டவருக்கு யூஸ் பண்ணுற பம்பு. ஃபஸ்ட் நம்ம வந்து க்ளீனிங் ஆக்டிவிட்டி, கூலிங் ஃபேன் பிளேடுக்கான கார்டை கழட்டிட்டு ஃபேன் பிளேடு வந்து க்ளீன் பண்ணுறோம். அதேமாரி பம்போட அவுட் சைடு இது எல்லாமே வந்து ஒரு பெயிண்ட் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறோம். ஆஃப்டர் அந்த ப்ளோயர் வச்சியும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தோன்னா நம்ம க்ளீனிங்க்கு. செகண்ட் இது வந்து க்ரீஸ் பாயிண்ட்டு மோட்டர் சைடில் நமக்கு க்ரீஸ் பாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 சைடுமே கொடுத்துருப்பாங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. அதேமாதிரி இதில் வந்து ட்ரைன் ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. என்ன பர்பஸ் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து க்ரீஸ் அடிக்கிறதுன்றது லூப்ரிகண்ட்டுக்காக. இது பேரிங் வந்து சீக்கிரம் போயிடக்கூடாது, அது அப்நார்மல் நாய்ஸ் வரக்கூடாது சொல்லிட்டு தான் நம்ம க்ரீஸ் பண்ணுறோம். பட் அதுவே ஓவர் க்ரீஸாக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகுனா, உள்ளே இருக்க அந்த வைண்டிங் உள்ள வந்து க்ரீஸ் உள்ளே போயிடும். அது நமக்கு இஷ்யூஸ் க்ரியேட் ஆகுன்றதுனால அது வந்து ட்ரைன் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் க்ரீஸ் அடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து இதில் ஓவர் க்ரீஸ் ஆச்சுன்னா கீழே வந்துடும். இது ட்ரைன் பாயிண்ட், அது கீழே இருக்கிறது. அந்த ட்ரைன் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓவர் க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலும் கீழே வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு பிஎம் நம்ம அடிக்கிற க்ரீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய க்ரீஸு வந்து நமக்கு கீழே வந்துடும் அதில். அதேமாதிரி இந்த ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து அதுமாதிரி க்ரீஸ் பாயிண்ட் மோட்டர் சைடில் கொடுத்துருப்பாங்க. சேம் அதே மாதிரி நமக்கு க்ரீஸ் வந்து பழைய க்ரீஸ் வெளியே வர்றதுக்கான பாயிண்ட் இது. அதேமாதிரி ஷாஃப்ட் வந்து கனெக்ட் ஆகிற இதில் வந்து பார்த்திங்கன்னா பின் அண்ட் புஷ் டைப் இருக்குது, லவ் ஜாய் கப்ளிங் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது புஷ் டைப்பு. இது அலைன்மெண்ட் செக் பண்ணணும் ரெண்டாவதாக. அப்புறம் இது வந்து சீல் சைடு, சீலில் எதுவும் லீக்கேஜ் இருக்கா செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அதேமாதிரி பம்பு சைட்லேயும் வந்து 2 சைடும் பேரிங் இருக்கிற இடத்துல நமக்கு க்ரீஸ் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. சீல் இப்போது எதுவும் லீக் எதுவும் இல்லை. அதெல்லாம் இந்த டைப் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு பழைய வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். இது வந்து பம்பு சைடில் 2 பக்கம் வந்து சீல் வரும். இது ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இப்போ அட்வான்ஸாக வரதுலாம் சிங்கிள் சீல் தான். இந்த டைப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டபுள் சீலு, டபுள் பேரிங் வரும். இந்த இடத்துல அந்த டபுள் பேரிங் வர இடத்துலையுமே நமக்கு வந்து க்ரீஸ் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் நம்ம க்ரீஸ் பண்ணணும் பிஎம் டைமில். நெக்ஸ்ட் இதில் அலைன்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் ரூல், நம்ம இரும்பு ஸ்கேல் இதை மாதிரி எதனா வச்சுட்டு ஜஸ்ட்டு 2 இதுக்குமே வந்து ஏதாச்சும் கேப் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஃபஸ்ட்டு சைடில் பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து டாப்பில் பார்க்கணும். அது 2 பக்கம் ரைட் லெஃப்ட்டில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாப் சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஏதாச்சும் அப்நார்மல் இருந்தது அப்படின்னா அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு நூல் இல்லை 2 நூல் மாதிரி எம்எம் சைஸில் பார்த்தா ஒரு 1 mm 2 mm சில இதில் வந்து கேப் வரும். ஸ்டீல் ரூலில் வச்சு நான் ஃபைனலாக ஒரு ஃபோட்டோ அப்டேட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தா இன்னும் கிளியராக நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த புஷ் எல்லாமே வந்து ரொட்டேட் ஆகுதா, ஏன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அப்நார்மலாக நமக்கு வந்து ஒரு சைடில் வந்து அலைன்மெண்ட்டு மிஸ்மேட்ச் ஆகிருக்குன்னா அந்த இடம் லோட் ஆகிடும், புஷ் வந்து ரொட்டேட் ஆகாது. அதனால் எல்லா புஷ்ஷுமே வந்து ஃப்ரீ மூவ்மெண்ட் இருக்கா, ரொட்டேட் ஆகுதான்றதை வச்சு கூட நம்ம அனலைஸ் பண்ணலாம். எதுவும் அலைன்மெண்ட்டில் எதுவும் இஷ்யூ இல்லை. அப்படி இருந்ததுன்னா அந்த புஷ்ஷும் டேமேஜ் ஆகும். நமக்கு இந்த புஷ் டேமேஜ் ஆகிடுச்சுனாலும் நம்ம அலைன்மெண்ட்டில் ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்றதையும் நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே புஷ் எல்லாமே நமக்கு ஃப்ரீ மூவ்மெண்ட் இருக்குது, எதுவும் லோட் ஆகலை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரீஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நேம் பிளேட்லேயே எவ்வளோ க்ரீஸ் அடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ கிராம்ஸ் தான் வந்து அடிக்கணும், 25 கிராம்ஸ் இது மாதிரி. அப்போ நம்ம வந்து ஒரு சோக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத கிராஸ் செக் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம 4 சோக்கா இல்லை ஒரு 5 ஸ்டோக் அடிக்கிறதா அப்படின்றத நம்ம இன்ஷூர் பண்ணணும். அந்த குவான்டிட்டியை செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து க்ரீஸ் அடித்தோம் அப்படின்னா ஓவர் க்ரீஸ் ஆகாது. அப்போது நமக்கு 25 கிராம் எவ்வளோ க்ரீஸ் வருதுன்றதை பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்டோக் அடிக்கிறோம். நம்ம 4 ஸ்டோக் அடிச்சிடறோம், அதுக்கு மேலே அடிக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து டெர்மினல் வந்து ஃபுல்லாக லூஸ் கண்டக்ட் இருக்கா, எதுவும் கலர் பர்னிங் எதுவும் ஹீட் ஆகிட்டு பர்ன் எதனா ஆயிருக்கா அதை இன்ஷூர் பண்ணுறோம். எல்லாமே நார்மலாக இருக்குது. அதுக்கப்புறம் அது டெர்மினல் டைட்னஸ் எல்லாமே செக்
செக் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வேறு பம்போட ஷாஃப்ட் ஜாயிண்ட்டு. இது வந்து லவ் ஜாய் கப்ளிங் வரும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பின் புஷ் டைப்பு. இதுலேயுமே வந்து நம்ம அந்த ஸ்டீல் ரூல் வச்சு பார்க்கும்போது அக்யூரேட்டாக ஓரளவுக்கு தெரியும் நமக்கு. ரெண்டு இதுக்குமே வந்து எதுவும் அப்நார்மல் கேப் எதுவும் இருக்கா இல்லை ஈக்குவலாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேனல் க்ளீனிங்கு. சேம் நம்ம பம்ப் க்ளீன் பண்ண மாதிரி விஎஃப்டி பேனல் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இருக்க டெர்மினல்ஸ் எல்லாமே டைட்னஸ் செக் பண்ணிக்கிறோம். ஆம்ஸு வோல்டேஜ் எல்லாமே செக் பண்ணி பிபிஎம்மில் நமக்கு பேசிக்கான க்ளீனிங்க்கு அலைன்மெண்ட் செக்கிங், க்ரீஸ் அப்ளை பண்ணுறது, அப்புறம் டெர்மினல் டைட்னஸ்ஸு இது எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.